இந்த 3 நாய்களை நீங்க எங்கயாவது பாத்தீங்கன்னா உங்களுடைய உயிரை காப்பாத்திக்கிறதுக்கு நீங்க நிச்சயமா அங்க இருந்து உடனடியா ஓடியாகணும். நம்பர் 3 ராட்வைலர். இந்த உலகத்துல இருக்கிற ரொம்பவே ஆபத்தான நாய்கள்ல இதுவும் ஒண்ணு. இது சின்னதா இருக்கும்போது இதை பாக்குறதுக்கு ரொம்ப குட்டியா கியூட்டா இருக்கும். பட் இதுவே இது பெருசா வளர்ந்ததுக்கு அப்புறமா அதை வளர்த்தவங்க இது பக்கத்துல போறதுக்கு கொஞ்சம் தயங்குவாங்க. இந்த நாயை பாக்குறதுக்கு உங்களுக்கும் பயமா இருக்குதுன்னா அந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நம்பர் 2 ஜெர்மன் ஷெப்பர்ட். இந்த நாயோட மோப்ப சக்தி ரொம்பவே அதிகமா இருக்கும். சோ அதனால நீங்க நிறைய படங்கள்ல போலீஸ்ல அந்த நாயை வச்சிருக்கிறத பாத்திருப்பீங்க. உங்களுக்கு மரண பயத்தை காமிக்க போற நம்பர் 1. இப்ப ஸ்கிரீன்ல தெரியற நாயை பாக்குறதுக்கு உங்களுக்கு கியூட்டா இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுடைய பெட்டோட பேர் என்னங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. நம்பர் 1 அமெரிக்கன் பிட்புல். இந்த நாய் கிட்ட அதை வளர்த்த ஓனரை தவிர வேற யாராலையும் போக முடியாது. இன்ஃபேக்ட் இது நிறைய மனிதர்களை கடிச்சு கொள்ளுதுன்னு சொல்லி நிறைய நாடுகள் இதை வளர்க்கறதுக்கு தடை கூட பண்ணிருக்காங்க.